விசேஷத்துக்கு போயிட்டு வந்தேங்க. அதுங்களும் பார்த்தா என்னமோ 2 ஒரு அக்கா தம்பி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா என்ன சாப்பிட்றாங்கன்னு தெரியல, அவங்க கிட்டே கேட்கலாம். வெற்றி என்ன பண்ற? இன்னமும் சாப்பிட்டுட்டு இருக்கிய? கொத்து பரோட்டா சாப்பிட்டு யார் போட்டு கொடுத்தா? என்னென்ன போட்டிருக்காங்க? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இல்ல வெங்காயம், தக்காளி, மிளகா இதெல்லாம் போட்டு முட்டை போட்டு ட்ரை பண்ணி பாருங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது தோசை மாவு. தோசை மாவு ஊத்தி அதுல எல்லாம் போட்டு வச்சிருக்காளா? புதுசா என்னமோ அவளும் ட்ரை பண்ணி கொடுக்குறா, நீயும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு பிடிச்சிருக்கா? சரி, எல்லாரையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் இல்ல, ஃபாலோ.